வணக்கம் நீங்கள் இணைந்திருப்பது கீதா ராகவனுடன் தமிழ் குரல் சிவபுராணம் பாகம் ஏழு சிவபெருமான் தாட்சாயினி தேவியின் திருமணம் சிவபெருமானின் உதயத்தை கண்ட தாட்சாயணி தேவி அந்த கணத்திலிருந்த மிகுந்த மகிழ்ச்சியுடன் மெய்யான மணமகளாக உண்மையான புன்முறுவலுடன் காட்சியளித்தார் சிவனின் உதயத்தை சற்றும் எதிர்பாராத அங்கு கூடியிருந்த அனைவரும் திகைப்புடன் இருந்தனர் ஏனெனில் யோகியான சிவபெருமான் சுயம்பரம் நிகழும் இடத்தில் கண்டதும் அனைவருக்கும் வியப்பே ஆனால் பிரஜாபதியான தட்சன் அழைப்பு இல்லாத வீட்டின் விழாவிற்கு வருகை தருவது என்பது அநாகரிகமான செயல் என்றும் அழைப்பு இல்லாதவர் எவ்வளியில் வந்தாரோ அவ்வழியே செல்வது நல்லது என்றும் ஏளனத்துடன் கூறினார் பிரஜாபதியான தட்சனின் இந்த வாதத்தை சற்றும் எதிர்பார்க்காத சபையில் கூடியிருந்தோர் வியந்த அந்த கணத்தில் அங்கு தோன்றிய சிவபெருமான் எதையும் முறைக்காமல் அங்கிருந்து மறைந்தார் பிரஜாபதியான தட்சன் சிவன் மறைந்ததை எண்ணி மகிழ்ந்த நேரத்தில் மணப்பெண் காணவில்லை என்று தோழிகள் அலறினர் தன் மகளை கவர்ந்து என் குலத்திற்கே இழிவை ஏற்படுத்தவே சிவபெருமான் இங்கு உதயமாகி உள்ளான் என்பதை அறிந்த தட்சன் பித்தனாகிய சிவபெருமானிற்கு அளிக்கும் தருவாயில் அங்கு தேவர்கள் உதயமாகி தட்சனின் கோபத்தை கட்டுப்படுத்த முயன்றனர் மூ உலக தேவர்களை கட்டுப்படுத்தும் வன்மை கொண்ட தட்ச பிரஜாபதி அவர்களின் அறிவுரைகளை ஏற்க மறுத்தார் பின் தன் தந்தையான பிரம்மதேவர் அங்கு உதயமானார் ஆனால் தன் தந்தையை மதிக்காமல் சிவனை அவமானப்படுத்தும் விதமாக தட்ச பேசி வந்தார் தாட்சாயணி தேவியை கவர்ந்த சிவபெருமான் தான் வாழும் இடமான கைலாய மலைக்கு அழைத்து சென்றார் அங்கு சிவபெருமானுக்கும் தாட்சாயணி தேவிக்கும் சிவபெருமானின் வாழ்விடத்தில் திருமணம் நடைபெற்றது சிவனுக்கும் தாட்சாயினி தேவிக்கும் திருமணம் நிகழும் அந்த கண்கொள்ளா காட்சியை பிரம்மாவும் விஷ்ணுவும் தன் மனைவிகளுடன் வந்து தரிசித்து சென்றனர் இவ்வேளையில் யாருடைய அறிவுரைகளாலும் சாந்தி அடையாத தட்சன் திருமாலை வணங்கி தன் மனக்குறையை கூறி வேண்டிக் கொண்டிருந்தார் அங்கு திருமால் உதயமாகி தட்ச பிரஜாபதிக்கு காட்சியளித்தார் திருமாலை கண்ட தட்சன் எழுந்து பணிந்து நின்றார் பின் திருமால் உன் மனக்கவலையை யான் அறிவேன் என்று கூறினார் அதற்கு தட்ச பிரஜாபதி அனைத்தையும் உணர்ந்த பரம்பொருளே அந்த பித்தனான சிவபெருமான் என் மகளை கவர்ந்தபோது நீங்கள் அங்கு தோன்றி உங்களின் பக்தனுக்கு ஏற்படும் துன்பத்தை தடுத்திருக்கலாம் என்று கூறி திருமாலிடம் முறையிட்டார் காக்கும் கடவுளான திருமால் தாட்சாயணியின் பிறப்பை பற்றி நீர் அறிவீர் என அறிவோம் என்று தட்ச பிரஜாபதியிடம் கூறினார் உண்மையை அறிந்த நீர் அதை நடக்காவண்ணம் இருக்க எவ்வளவு முயன்றாலும் அது முடியாது பரம்பொருளான எண்ணாலும் உண்மைக்கு மாறாக எதுவும் செய்ய இயலாது உன் தந்தையான பிரம்மதேவரின் அறிவுரைகளை ஏற்காமல் நீர் நீரிழைத்த பிள்ளைகளாலே இந்நிகழ்வானது அரங்கேறியது ஆணவமின்றி உன் மகளான தாட்சாயினி தேவியை சிவபெருமானுக்கு மனம் முடித்து கொடுத்திருந்தால் இந்நிகழ்வானது அரங்கேறாமல் இருந்திருக்கும் என கூறினார் தான் அன்புடனும் பக்தியுடனும் வணங்கும் திருமாலிடமிருந்து உதிர்ந்த வார்த்தைகளால் எதையும் அவமோதித்து பேசாமல் அமைதியாக நின்றார் பிரஜாபதியான தட்சன் தாட்சாயினி தேவியை கொல்லச் சென்ற அசுர வீரர்கள் தோல்வியுடன் வந்ததைக் கண்ட தரகாசுரன் சினம் கொண்டு அவர்களை அழித்தான் தன்னுடைய அழிவு காலம் நெருங்கிவிட்டது என்று அஞ்சி நின்றான் இதற்கு தீர்வு கூற தம் குருவான சுக்கராச்சாரியாரரை காண விரைந்தான் தரகாசுரன் சிவபெருமானையும் தாட்சாயினி தேவியையும் திருமண கோலத்தில் கண்டவர்கள் தம் பிறவி பலனை அடைந்ததாக எண்ணினார்கள் மூ உலகத்தில் உள்ள தேவர்கள் கைலாயமலையில் திருமண கோலத்தில் இருக்கும் சிவபெருமானை காண விரைந்தனர் திருமால் அறிவுரைகளால் தான் செய்த பிழையை அறிந்தாலும் ஆணவத்தால் அதை உணர மறுத்தான் பிரஜாபதியான தட்சன் தவம் மேற்கொண்டு இருந்த தனது குருவான சுக்கராச்சாரியாரைக் கண்டு பணிந்து நின்றான் தரகாசுரன் தரகாசுரனின் மனக்குழப்பத்தை அறிந்த சுக்கராச்சாரியார் நீர் கொண்ட மனக்கவலையை அறிவேன் என்றும் நம் இனம் செழிப்புற வேண்டி இந்த தவநிலையை மேற்கொண்டுள்ளேன் என்றும் தன் தவம் நிறைவேறும் வரை அமைதியுடன் இருக்குமாறும் கூறி பின் மீண்டும் தன் தவத்தை மேற்கொண்டார் தனது குருவான சுக்கராச்சாரியாரிடம் ஏதேனும் உபாயம் கிடைக்கும் என எதிர்பார்த்த தரகாசுரன் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியது என நின்றான் இனியும் ஏதாவது செய்யவில்லை எனில் தன் அழிவு நிச்சயம் நேரிடும் என தரகாசுரன் அஞ்சினான் நாட்கள் கடந்தோடின தன் அன்பு மகளான தாட்சாயினி தேவியின் பிரிவை தட்சன் உணர்ந்தார் செல்ல மகள் ஓடி விளையாடிய இடங்கள் மற்றும் தன்னுடன் உரையாடி கல்வி கற்ற இடங்கள் யாவும் தாட்சாயினி பற்றிய நினைவுகளே தட்சனுக்கு அதிகமாயின சிவபெருமானின் திருவிளையாடல்கள் தொடரும்